நான் அது என்னோட தலைவிதியா என்னன்னு தெரியல. இந்த மாதிரி விஷயத்துல எனக்கு நல்லதாவே அமையுது. சரி நீ போ முன்னாடி. என்னோட தலையெழுத்துலடா, என் தலையெழுத்து. பொறாம நீ முன்னாடி போடா, அதானே நல்லது. நானா? ஆமா. நான் முன்னாடி போக கூடாதுன்னா. யார் அது அங்க நிக்கும் போதுதான். நீ போ. டேய் இதான் சாகர் சார். இங்க பாருங்க சார். இந்த இன்ட்ரஸ்டே வைசா யூஸ் பண்றான் சார். நமோ நாராயணாய. கழுவிடி. கழுவிடி கழுவிடி. இந்த பேன். இது என்ன? ஆமா. எவ்வளோ வண்டியா? அமுக்குடா ஆவன. தள்ளிட்டு போகாத. ஒரு ஆம்பளை போய் ஏய் நீ பாவி திருக்கி தள்ளி போறானே. போவியா டேய் ஏலே இசக்கு சோர்ச்சி விட்டுருவ. டேய் குரேஷ், நீ என்ன பண்ற குரேஷ்? காது விடல. அவன் என்ன பண்றாங்க? பால்